எல்லாருக்கும் ஒரு பெரிய ஹாய்ங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் கிளீனிங் அப்புறம் வந்து ஆர்கனைசேஷன். என்னால முடிஞ்சது பேசிக் திங்ஸ் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலியில என்னெல்லாம் வந்து வைக்க முடியுமோ, அது மட்டும் தாங்க நான் ஃப்ரிட்ஜில வந்து வச்சிருப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா, ஃப்ரிட்ஜ் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. நான் வந்து ஊருக்கு போறப்ப ஃப்ரிட்ஜை வந்து ஆஃப் பண்ணாம அப்படியே தான் வந்து விட்டுட்டு போயிருந்தேன். ஏன்னா தம்பி ஒய்ஃப் வந்து எதனா தேவைன்னா எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாரி வந்து பூரணமும் புடிச்சு போயிடும். அப்படின்னு சொல்லிட்டு கரண்ட் பில் வந்து அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வராது. என்கிட்ட வந்து பேசிக் அந்த இதெல்லாம் இருந்துச்சு. ராகி அந்த மாதிரி சம்திங் இருந்தது. ஸோ அதனால் வந்து அதெல்லாம் வந்து வைண்ட் ஆஃப் பண்ண முடியல. வெளியே வச்சாலும் கெட்டு போயிடும். ஊருக்கும் வந்து எடுத்துகிட்டு போக முடியல. ஸோ உள்ளே இருக்கிற பிளாஸ்டிக்ஸ்லாம் வந்து கழட்டி அந்த வெசல்ஸ்லாம் வந்து நான் வந்து கழுவி வச்சுட்டு இருந்தேன். என் பொண்ணும் வந்து என் கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிட்டேன். ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா 3 மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து ஒரு டச்சப் ஒர்க் மாதிரி அங்கங்கே ரொம்ப வந்து அழுக்காகாது. அதனால் வந்து ரொம்ப வந்து சேஃபாகவே வந்து ஈர துணியை வச்சு தொடச்சி விட்டுருவேன். அதுக்கப்புறமா வருஷத்துக்கு 2 வாட்டி வந்து நான் ஃப்ரிட்ஜை வந்து க்ளீனிங் இந்த மாதிரி டீப் க்ளீனிங் வந்து பண்ணிவிடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து டீப் க்ளீனிங் தான் வந்து பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா வந்து ஊருக்கு போயிட்டு வந்துட்டு 2 நாளாக வந்து அம்மா வீட்டில் வந்து சாப்பாடு ப்ரொவைட் பண்ணாங்க. என்னோட வீடியோஸில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நான் வந்து கண்டினியூவாக என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்கிட்ட வந்து வெங்காயம், தக்காளி அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த லீவ் முடிகிற வரைக்குமே இருக்கலாம். பட் அம்மா வந்து வேலைக்கு போகிறதால அவங்களுக்கு கஷ்டம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டேங்க. ஸோ 2 டேஸ் கழித்து ஒன்று ஒன்றா நான் வந்து சைமல்டேனியஸாக எல்லா ஒர்க்கும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இதையும் வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஸோ என் ஃப்ரிட்ஜ் வந்து ஆஸ் யூஷுவல் ஃப்ரிட்ஜை விட ஒரு சைஸ் வந்து பெரிய சைஸு. அதனால் வந்து நான் லைட்டாக வந்து தொடச்சிட்டு ஈர துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து காஞ்ச துணியில் வச்சு தொடச்சி விட்டுட்டேங்க. ஸோ அப்போ கூட பாருங்கள், அந்த அளவுக்கு வந்து ஃப்ரிட்ஜ் வந்து அழுக்காகலை. ஸோ புதுசு மாதிரியே தான் இருக்கும் என் ஃப்ரிட்ஜு. ஸோ மேலே மட்டும் ஏதோ நட்ஸ் பவுடர் மட்டும் வச்சுட்டு அது வந்து ரொம்ப பிளாக்காக இருந்தது. அது மட்டும் தாங்க ரொம்ப எனக்கு வந்து வேலை இருந்த மாதிரி இருந்தது. மற்றபடி எனக்கு ஒன்றும் வேலை அதிகமாக ஒன்றும் தெரிஞ்சிக்கலங்க. ஸோ ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து எல்லாமே வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். வெஜிடபிள்ஸு, அப்புறம் ஃப்ரூட்ஸு, நட்ஸு, அப்புறம் சாக்லேட்ஸ் இதெல்லாம் வந்து இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சா தான் எனக்கு சமைக்கிறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ ரொம்ப வந்து ரெஃப்ரெஷிங்காக இருந்ததுங்க. ஸோ கண்ணாடி வந்து எடுக்க முடியலங்க. ஸோ ஒட்டி வந்து வச்சுருந்தாங்க. அதனால் கண்ணாடியை மட்டும் எடுக்கல. சரி, எனக்கே ஒரு பயமாக இருந்தது. மற்றது எல்லாமே வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுட்டு ஃபேன் காற்றுல ஈர துணி வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் காஞ்ச துணி வச்சு தொடச்சிட்டு 2 வேலை தாங்க பார்த்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் இருக்க ஐட்டம்ஸ்லாம் வந்து இந்த ஆப்போசிட் ஸ்லாப்பில் வந்து எடுத்து வச்சுருந்தேன். அந்த பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து எனக்கு வந்து என்னென்ன தேவை அப்படின்றது உள்ளே இருந்தது ஐட்டம்ஸ் மட்டும் இந்த மாதிரி இருந்தது. மற்ற பாக்ஸஸ்லாம் வந்து கழுவி வந்து போட்டிருக்கேன். டப்பர் வேறு மாதிரி இருக்க பாக்ஸஸ்ஸு. அதில் தான் வந்து நான் வந்து காய்கறி வந்து ஸ்டோர் பண்ணுவேன். கீழே வந்து மளிகை சாமானும் இருந்தது. ஊர்லேருந்து செஞ்சுட்டு கொஞ்சம் மிச்சம் மீந்து இருந்தது. ஸோ அதையும் வந்து ஒரு 10 நாள் ஓட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ யாரும் வந்து நம்ம வந்து வாங்க மாட்டாங்க. அதனால் அதையும் வந்து நான் பிரித்ததெல்லாம் ஒரு பக்கமும் பிரிக்காதது ஒரு பக்கமும் வந்து ஸ்டோர் பண்ண போகிறேன். ஸோ ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக சூப்பராக வந்து க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா வந்து நான் ரெஃப்ரெஷ்னரும் கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தேன். ஸோ பாத்திரம்லாம் பாருங்கள், இப்படி தான் வந்து இருந்துச்சு ஃப்ரிட்ஜோட பாத்திரம். இந்த சைடில் ஃபேன் போட்டு அதையும் வந்து நல்லா வந்து ஆற விட்டுருந்தேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, இது மாதிரி போட்டு வச்சுட்டு ஐஸ் க்யூப் பாக்ஸு, அப்புறம் வந்து இந்த சைடில் இருக்க ட்ரேவே 4 ட்ரே வச்சு 2 சைஸு பெருசு, 2 சைஸ் சின்னது. பெருசு வந்து கீழே ஃப்ரிட்ஜோடது, மேலே வந்து ஃப்ரீசரோடது. அதுக்கப்புறம் ஐஸ் க்யூப் பாக்ஸ்லாம் இருந்தது. இதெல்லாம் வந்து ரொம்ப நீட்டாகவே வந்து கழுவி வச்சுட்டேங்க. அதுக்கப்புறமா மளிகை சாமானும் ஒன்று ஒன்றா எடுத்து பிரித்து வந்து பார்த்துட்டு இதுலேருந்து தாங்க நான் இன்றைக்கி வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ என்ன என்கிட்ட இருக்குதோ அதை வச்சு நம்ம சமைக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டேன். அதுக்கப்புறமா வீட்டில் வந்து முருங்கைக்காய் வந்து அறுத்து வச்சுருந்தாங்க. அதுவும் தம்பி ஒய்ஃப் வந்து மாங்காவும் கொடுத்துருந்தாங்க. ஸோ மேலே ஃபுல்லாக சாக்லேட்ஸும் கீழே ஃபுல்லாக நட்ஸும் வந்து நான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம் வந்து ரோட்டில் வந்து தனியாக வந்து வாங்கிட்டோம். தக்காளி, உருளைக்கிழங்கு, வெண்டைக்காய், கோவக்காய், மாம்பழம், அப்புறம் வந்து சாத்துக்குடி, பச்சை மிளகா, பீட்ரூட்
இது மட்டும்தாங்க வாங்கிட்டு வந்தேன். ஸோ இதை வச்சு எதனா பிளான் பண்ணி சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பாக்ஸஸ் எல்லாம் பார்க்கவே ரொம்பவே வந்து ஆசையாக இருந்ததுங்க. புதுசு மாதிரியே வந்து இருந்தது. ஸோ ஒன்று ஒன்றா இது மாதிரி பிரித்து அந்தந்த பாக்ஸில் வந்து எடுத்து வச்சுருந்தேங்க. ஸோ நீங்கள் வந்து எப்படி வெஜிடபிள்ஸ்லாம் வாங்குவீங்க, எப்படி ஸ்டோர் பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு நான் ஒரு 4 காய் மட்டும் தான் சூஸ் பண்ணேன். ஏற்கனவே வந்து மாங்காய், முருங்கைக்காய் இருக்கிறதால பெருசாக ஒன்றும் நான் நிறைய வந்து காய்கறி வாங்கல. ஸோ இதை வச்சே பிளான் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேங்க. இப்போ வந்து கீழே இருக்க மளிகை சாமானும் ஓரளவுக்கு வந்து அரேஞ்ச் பண்ணிட்டேன். ஸோ வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு வந்து இதையும் வந்து நம்ம எடுத்து வைக்க போகிறோம். இங்கே வந்து கீழே ட்ரேயில் வந்து டேட்ஸு, பிஸ்தா, பாதாம், அப்புறம் நட்ஸு இதெல்லாம் வந்து முந்திரி, திராட்சை இதெல்லாம் வந்து இருந்தது. மேலே வந்து ஃபுல்லாக சாக்லேட்ஸ் வந்து வச்சுருந்தேன். ஸோ இது வந்து ஊர்லேருந்து கொஞ்சம் கொண்டு வந்தது. அங்கே கொஞ்சம் யூஸ் பண்ணதும் ரெண்டுமே வந்து மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா பிரிக்காதது இது எல்லாமே வந்து பிரித்தது இங்கே வந்து பிரிக்காதது வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா கருவேப்பிலை, முருங்கைக்காய், மாம்பழம் வந்து இங்கே வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு தாங்க. அதுக்கப்புறம் மறுநாள் வந்து மாவு அரைச்சி ஸ்டோர் பண்ணணுங்க. இதோட இந்த வீடியோ முடியுது. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அன்டில் ஸ்டே வித் மீ ஹேமா. பாய்.